உணர்ச்சி வசப்படும் இந்திய மக்கள் மனதை திறந்து வாழ்ந்திடுங்கள். வளரும் ஆசை பெருக விடாமல் பொறுமை என்னும் ஆயுதமிடுங்கள். இயற்கை வணங்கும் படைப்பினை ஏற்று இயற்கைக்கு நீயும் தலை வணங்கு. பெரும் நலம் காண வாழ்வை நீயும் தன்னலமில்லா வாழ்க்கை வாழு. தனக்கில்லை ஏதும் உலகுக்காக உன் காலை அங்கிங்கலைய விடாதே. உன் காலை அங்கிங்கலைய விடாதே. உன் காலை அங்கிங்கலைய விடாதே. ஒரு ஆழ்ந்த மூச்சில் யோசித்து பாரு, பொற்காலம் தள்ளி போகும். எங்கிருந்தோ வந்த அசுரன் நம்மை பயத்தில் ஆழ்த்தக்கூடும். வியாபாரங்கள் நஷ்டம், வணிகங்களும் நஷ்டம். வைரஸ் சிஸ்டம் நம் வாழ்வில் வந்து எல்லாம் இருண்டதே. இதற்கு எல்லாம் மறைமுக பின்னணி என்னவென்று தெரிந்து கொள்ளு. இது மறுவாய்ப்பு, இதையே நீயும் திறன்பட முழுக்க செயல்படுத்து. எதிர்காலத்தின் நலன் கருதி சிறுக சிறுக சேமித்திடுங்கள். உடலால் பிரிந்து மனதால் இணைந்து உலகத்தை காப்போம் ஒன்றாய் நின்று. கை கூப்பி வண